ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க நிறைய பேர் இருக்கீங்க. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னொரு நம்ம என்ன பார்க்கணும், மிஸ்டி ஷாப் வந்திருக்கு. அது இந்த டைமண்ட் வச்சுருக்கேன். அது என்ன வாங்க முடியுது பார்ப்போம். வாங்கிட்டா மாதம் தான். ஓகே, வாங்க முடியுதுன்னு பார்க்கலாம். வாங்க சரி போவோம். வச்சுருக்கு பார்த்துக்கோங்க. இலைய போஸ் 144 டைமண்ட்ஸ். பின்னாடி சவுண்டாக நான் மன்னிச்சுங்க. சரி, இப்போ இதை பார்க்குறவங்க லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்புறம் அந்த கன்ஃபர்மெண்ட் என்கிட்ட இல்லை, அதெல்லாம் வாங்க போகிறேன். டைமண்ட்டு அப்புறம் இந்த பேக் வாங்கலான் இருக்கேன். ஓகே கைஸ், பேக் வாங்கிடலாம். ஃபஸ்ட்டு என்ன போடலாம்? இலைய பாஸ் போடலாமா? இலைய பாஸே போட்டுருவோம். ஐயோ, எனக்கு ஒரு பயமாக இருக்குது கைஸ். டைமண்ட்லாம் போகும்போது டைமண்ட்லாம் போடுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குல்ல. ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்கினது. டைமண்ட் போகுது. ஓச்சுரா கோவிந்தா கோவிந்தா. இதுவும் ட்ராப் பண்ணல. ஓகே, 225 டைமண்ட் இருக்குது. லைக் போட்டாச்சு. அடுத்து நம்ம குன்ஃபே மட்டும் வாங்கிடலாம். அப்படியே குன்ஃபே மட்டும் வாங்கிட்டோம். பார்த்துங்க கைஸ், குன்ஃபே மட்டும் எடுத்தாச்சு. சூப்பர் வர்றாது. 110 டைமண்ட் இருக்குது. இப்போ இந்த பேக் வாங்கிடலாம். எங்கே மை பேக்? ஐயோ, என்ன அப்போ கூட நான் வரேன். இந்த பேக் வாங்கிடலாம். காங்க்ராச்சுலேஷன், இந்த பேக் வாங்க வச்சுச்சு. இப்போ என்கிட்ட 24 டைமண்ட் தான் இருக்குது. வாங்கிட்டேன் எல்லாத்தையும். இந்த வீடியோ பார்த்துவாங்க. சின்ன லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு வீடியோ சொல்லிட்டு பை பை டாட்டா கைஸ்.